இன்றைக்கி நம்ம கிச்சனில் பழ கச்சாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 3 மஞ்சள் வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்திருக்கணும். கோவிலுக்கு பிரசாதமாக செஞ்ச பச்சை மாவு மிச்சம் இருக்குது. அதனால் அந்த 3 பழத்தை போட்டு மிக்ஸர் ஜாரில் சேர்த்து அடிச்சிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதனால் ஒரு குட்டி கப்பில் கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். சர்க்கரை எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. மாவுலேயே இருக்கக்கூடிய இனிப்பே போதும். பழமும் இனிப்பாக இருக்கும். அதனால் பாருங்கள், சூப்பராக இருக்கா. நல்லா கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த கோவிலுக்கு செஞ்ச பிரசாதத்தை பச்சை மாவு இந்த மாதிரி பழத்தில் போட்டு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செய்யுங்க.